வெல்கம் டு டூட்டி ஃப்ரூட்டி குக்கிங். இன்னைக்கு நாகர்கோவில் ஸ்டைல் தீயல் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதில் கத்திரிக்காய், முருங்கைக்காய், கருணக்கிழங்கு, கருப்பு கொண்டக்கடலை, சின்ன வெங்காயம், பூண்டெல்லாம் போட்டு சூப்பராக தேங்காயெல்லாம் வறுத்து அரைச்சி செஞ்ச குழம்பு ரொம்ப டேஸ்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஒரு பேனில் ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தனியா சேர்த்துப்போம். காரத்துக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்குங்க. இதை நல்லா வறுத்துக்கணும். இப்போ ஒரு 1/4 மூடி தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அரிசி சேர்த்துப்போம். திக்னஸ்க்கு நல்லா கைவிடாமல் வறுக்கணும். இந்த குழம்பு வறுக்கிறதுல தான் இருக்குது. ரொம்ப வாசனையாக இருக்கும், ரொம்ப டேஸ்டாக இருக்கும் இந்த குழம்பு. இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துப்போம். இப்போ ஒரு 8 சின்ன வெங்காயம் சேர்த்துப்போம். நல்லா வறுத்துக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும் இந்த குழம்பு. நல்ல மெரூன் கலரில் வர்ற அளவுக்கு கைவிடாமல் கருகாமல் வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். இது ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே குழம்பு தாளிச்சுக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துப்போம். கொஞ்சமாக கடுகு பொரிஞ்சதும் ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துப்போம். வெந்தயமும் பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 15 சின்ன வெங்காயம், ஒரு 15 பூண்டு பல் சேர்த்துப்போம். கொஞ்சம் வதக்கி கொடுத்துக்கலாம். இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் கொஞ்சம் முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கத்திரிக்காய் நீல வாகில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த குழம்புக்கு கொஞ்சம் புளி வேணும். ஒரு நெல்லிக்காய் சைஸு புளியை கரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் இதில் வேகட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துப்போம். இது கருணக்கிழங்கு கொஞ்சம் எடுத்திருக்கேன், அதை வேக வச்சு சேர்த்துருக்கேன். இது கருப்பு கொண்டக்கடலை, அதுவும் வேக வச்சு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இது நல்லா இந்த புளி தண்ணியிலே நல்லா வேகட்டும். இப்போ இதை நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த குழம்பு இதில் எது வேணாலும் போட்டு ஒரு காய் மட்டுமே போட்டு செஞ்சுக்கலாம், ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ காயெல்லாம் வெந்துடுச்சு, அதில் சேர்த்துடலாம். மிக்ஸி ஜாரையும் கழுவி சேர்த்துப்போம். இப்போ நமக்கு குழம்பு எவ்வளவு வேணுமோ அது தக்கன தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு நல்லா திக்காக தான் இருக்கும். இப்போ இது ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட வேகணும், கொதிக்க வைக்கணும். இப்போ 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்போம். அந்த பச்சை வாசனையெல்லாம் போக நல்லா கொதிக்கணும். அப்போ தான் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்க, நல்லா குழம்பு வத்தி வந்துடுச்சு. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். நாகர்கோவில் தீயல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தொட்டுக்க கூட்டு வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு கேரட் பொரியல் வச்சுருந்தேன். தயிர், பருப்பு பொடி, நெய் போட்டு சாப்பிட்டுட்டு அந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்லான்ட்டு வச்சுருந்தேன். இதுதான் அன்னையோட மெனுவு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் ஐக்கான் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.